Good evening, students. I am Vishnutari, madam. Today நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் அப்சார்ப்ஷன் லாஸ். அப்சார்ப்ஷனுடைய லாஸ் ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். அப்சார்ப்ஷன்னா என்ன, அட்சார்ப்ஷன்னா என்ன அப்படின்ட்டு. இன்றைக்கி நம்ம அப்சார்ப்ஷனுடைய லாஸ் என்னென்னு பார்க்க போகிறோம். நீங்கள் யூஜியில் படிச்சிருப்பீங்க, பீர்ஸ் லா, லாம்பர்ட்ஸ் லா இதெல்லாம் படிச்சிருப்பீங்க. அதே தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கொஞ்சம் எலாபரேட்டாக பார்க்க போகிறோம், அவ்வளோதான். அதாவது என்ன அப்படின்னா, there are two fundamental laws which express respectively the relationship between absorption of light by a substance and its molar concentration and the length of the path through which the light passes. These laws are Beer's and Lambert's law. என்னென்னா, there are two fundamental laws. ரெண்டு ஃபண்டமெண்டல் லாஸ் இருக்குது. என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்சார்ப்ஷன் ஆஃப் லைட் பை அ சப்ஸ்டன்ஸு. நம்ம சப்ஸ்டன்ஸில் சால்வெண்ட்டில் கரைச்சி டிசால்வ் பண்ணியிருக்கக்கூடியதில் நம்ம லைட்டை பாஸ் பண்ணினோன்னா அது என்ன ஆகும்னா லைட்டை அப்சார்ப் பண்ண செய்யும். டிபெண்ட்ஸ் அப்பான் தி கான்சன்ட்ரேஷன் ஆஃப் தி சொல்யூஷன், தென் length of the path through which the light passes. அப்போ ரெண்டு வகையில் நம்ம மீன் பண்ணுறோம். ஒன்று என்ன அப்படின்னா கான்சன்ட்ரேஷன், இன்னொன்று வந்து அது எந்த பாத்து மூலமாக பாஸ் ஆகுது அப்படிங்கிறத வச்சு, பாத்து த்ரூ தி விச் தி லைட் பாசஸ். ஓகே, இதை வந்து நம்ம பீர்ஸ் லா அண்டு லாம்பர்ட்ஸ் லான்னு பார்க்குறோம். இப்போ பீர்ஸ் லா பாருங்கள். அப்போது ஒரு சொல்யூஷனில் நம்ம லைட்டை பாஸ் பண்ண செய்கிறோம். பாஸ் பண்ணினோன்னா அந்த பாஸ் பண்ணக்கூடிய லைட்டை எவ்வளோ அப்சார்ப் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது டிபெண்ட்ஸ் அப்பான் தி டூ கண்டிஷன்ஸ். ஒன்று வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் அதனுடைய கான்சன்ட்ரேஷன், இன்னொன்று வந்து அந்த லென்த் ஆஃப் தி பாத் த்ரூ விச் தி லைட் பாசஸ். அதாவது லைட்டு எந்த வழியாக பாஸ் ஆச்சோ அதுவும் அதனுடைய கான்சன்ட்ரேஷனையும் பொறுத்தது, மோலார் கான்சன்ட்ரேஷனையும் பொறுத்தது. அப்போ பீர்ஸ் லா என்ன சொல்லியிருக்காங்க, லாம்பர்ட்ஸ் லால என்ன பாருங்கள். பீர்ஸ் லா ஸ்டேட்ஸ் தட் when a beam of monochromatic light is passed through a substance dispersed in a non-absorbing solvent, the absorption of light is directly proportional to the molar concentration of the absorbing substance. பீர்ஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பீர்ஸினுடைய கான்செப்ட் படி அப்போ நம்ம லைட்டு ஒரு சால்வெண்ட்டில் கரைச்சிருக்கக்கூடிய சப்ஸ்டன்ஸை எடுத்து சால்வெண்ட்டில் கரைச்சா அந்த சொல்யூஷனில் பாஸ் பண்ண செய்கிறோம். அந்த சால்வெண்ட்டானது லைட்டை அப்சார்ப் பண்ணக்கூடாது, நான் அப்சார்பிங் சால்வெண்ட்டுன்னு இருக்குது. அப்படி நம்ம அனுப்பணும்னு சொன்னோம்னா அந்த லைட்டு எவ்வளவு அப்சார்ப் ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, த அப்சார்ப்ஷன் ஆஃப் லைட் இஸ் டைரக்ட்லி ப்ரொபோஷனல் டு தி மோலார் கான்சன்ட்ரேஷன். அப்போ அந்த அப்சார்ப்ஷன் ஆஃப் லைட் வந்து டைரக்ட்லி ப்ரொபோஷனல் டு தி மோலார் கான்சன்ட்ரேஷன். அப்போ அந்த சொல்யூஷனுடைய கான்சன்ட்ரேஷனை பொறுத்து அந்த லைட்டானது எவ்வளவு அப்சார்ப் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்மளுக்கு சொல்கிறது பீர்ஸ் லா. லாம்பர்ட்ஸ் லா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கார்டிங் டு லாம்பர்ட்ஸ் லா, when a beam of monochromatic light is passed through a substance, the absorption of light is directly proportional to the path of the length sample substance. பீர்ஸ் லாவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கான்சன்ட்ரேஷன், மோலார் கான்சன்ட்ரேஷனை டிபெண்ட் பண்ணியிருக்குன்னு சொல்கிறோம். லாம்பர்ட்ஸ் லாவில் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த சொல்யூஷனில் பாஸ் பண்ணக்கூடிய மோனோக்ரோமேட்டிக் லைட்டினுடைய எவ்வளவு அப்சார்ப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஸ்டு த்ரூ சப்ஸ்டன்ஸ், த அப்சார்ப்ஷன் ஆஃப் லைட் இஸ் டைரக்ட்லி ப்ரொபோஷனல் டு தி பாத் ஆஃப் தி லென்த் ஆஃப் தி பாத் ஆஃப் தி சாம்பிள். அப்போ அந்த சாம்பிளில் எவ்வளவு எந்த பாத்தில் போதோ அந்த பாத்தினுடைய லென்த்தை பொறுத்தது அப்படின்னு சொல்லலாம். இது கான்சன்ட்ரேஷன், பீர்ஸ் வந்து கான்சன்ட்ரேஷனை பொறுத்தது, மோலார் கான்சன்ட்ரேஷனை பொறுத்ததுன்னு சொல்கிறோம். இங்கே வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் ப்ரொபோஷனல், டைரக்ட்லி ப்ரொபோஷனல் டு தி பாத் ஆஃப் தி லென்த். அதாவது இந்த லென்த்து எவ்வளவு, அந்த பாத் லென்த் எவ்வளவு இருக்குதோ அந்த சாம்பிளில் எவ்வளவு பாத் அந்த லென்த்து லைட்டினுடைய உள்ளே பாஸ் ஆகும்போது எவ்வளோ பாத் லென்த் இருக்கோ அது அதுக்கு ப்ரொபோஷனலாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இது ரெண்டு லாவையும் நம்ம பார்த்தோம்னா the above two laws can be combined. ரெண்டு லாவையும் நம்ம கம்பைன் பண்ணினோன்னா எப்படி இருக்கும், பீர் லாம்பர்ட்ஸ் லா which may stated as
the absorption of light by a substance at a particular wavelength is proportional to its number of molecule in the path of light. அப்போ நம்ம லைட்டு அந்த சொல்யூஷனில் பாஸ் பண்ணும்போது அந்த பாத்தில் எத்தனை நம்பர் ஆஃப் மாலிகூல்ஸ் இருக்குதோ அந்த மாலிகூல் தான் அந்த லைட்டை அப்சர்வ் பண்ணியிருக்கோம் இல்லையா. அதுதான் இங்கே சொல்கிறேன். ஸ்டேட்டட் as the absorption of light by a substance at a particular wavelength is proportional to its number of molecule in the path of light. அப்போது நம்ம அந்த லைட்டினுடைய வேவ் லென்த்தை, ஓகேவா, பர்டிகுலர் வேவ் லென்த் இஸ் ப்ரொபோர்ஷனல் டு இட்ஸ். அப்போ அந்த லைட்டினுடைய வேவ் லென்த்தானது அந்த பாத்தில் எத்தனை மாலிக்யூல் இருக்குதோ அந்த மாலிக்யூலை பொறுத்து என்ன ஆகும்னா அப்சர்வ் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை மேத்தமெட்டிக்கலாக நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, log base 10 I0 by I equal to epsilon C into L. எப்சிலான் உங்களுக்கு தெரியும். I0னா என்ன பாருங்கள். வேர் I0 இஸ் தி இன்டென்சிட்டி ஆஃப் இன்சிடென்ட் லைட்டு. ஐங்கிறது டிரான்ஸ்மிட்டட் லைட்டு, இன்டென்சிட்டி ஆஃப் டிரான்ஸ்மிட்டட் லைட்டு. அடுத்தது சிங்கிறது என்னென்னா கான்சன்ட்ரேஷன் ஆஃப் தி அப்சார்பிங் சப்ஸ்டன்ஸ் இன் மோல் பெர் லிட்டர். சிங்கிறது கான்சன்ட்ரேஷன் ஆஃப் தி சொல்யூஷன் வச்சுக்கோங்களேன். ஏன்னா சப்ஸ்டன்ஸு சால்வெண்ட்டில் கரைக்கிறோம். சால்வெண்ட்டானது நான் அப்சார்பிங்காக இருக்கணும், லைட்டு அப்சார்ப் பண்ணாதான் இருக்கணும். சப்ஸ்டன்ஸ் மட்டும்தான் அப்சார்ப் பண்ண மாதிரி இருக்கக்கூடியதை நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம். ஓகே, எல்லுங்கிறது பாத் லென்த்து ஆர் திக்னஸ் இன் சென்டிமீட்டர், சாம்பிளினுடைய திக்னஸ் அந்த சொல்யூஷனில் எவ்வளோ இருக்குங்கிறது. அடுத்தது எப்சிலான்கிறது ப்ரொபோஷனாலிட்டி கான்ஸ்டன்ட் அல்லது மோலார் அப்சார்ப்டிவிட்டி ஆர் மோலார் எக்ஸ்டிங்ஷன் கோஎஃபிஷியன்ட். இதை மூணுமே நம்ம சொல்லலாம். எப்சிலான்கிறது ப்ரொபோஷனாலிட்டி கான்ஸ்டன்ட். ஓகே, இப்போ மோலார் எக்ஸ்டிங்ஷன் கோஎஃபிஷியன்ட், தட் இஸ் திஸ் ஒன், எக்ஸ்டிங்ஷன் கோஎஃபிஷியன்ட் எப்சிலான் இஸ் ஆக்சுவலி இன் index of the intensity of the absorption of a particular radiation by a molecule. இப்போ இந்த மோலார் எக்ஸ்டென்ஷன் கோஎஃபிஷியன்ட் தான் அப்படிங்கிறது அந்த இண்டெக்ஸ் ஆஃப் தி இன்டென்சிட்டி ஆஃப் த அப்சார்ப்ஷன். அந்த அந்த சொல்யூஷனில் அந்த லைட்டினுடைய அப்சார்ப்ஷன், அந்த இன்டென்சிட்டியினுடைய இண்டெக்ஸ் தான் எக்ஸ்டென்ஷன் கோஎஃபிஷியன்ட் அப்படின்னு சொல்லும். ஸோ அதை எப்படி நம்ம டிரைவ் பண்ணலாம்னா, எப்சிலான் இஸ் ஈக்குவல் டு லென்த்துங்கிறது பாத் லென்த்து, கான்சன்ட்ரேஷன் இன்ட்டு லென்த்து, லாக் பேஸ் 10 I0 by I. எப்சிலான் அதாவது ப்ரொபோஷனாலிட்டி கான்ஸ்டன்ட்னு சொல்லலாம், மோலார் அப்சார்ப்டிவிட்டின்னு சொல்லலாம், அல்லது மோலார் எக்ஸ்டென்ஷன் கோஎஃபிஷியன்ட்னு சொல்லலாம். இந்த மோலார் எக்ஸ்டென்ஷன் கோஎஃபிஷியன்ட் தான் அந்த இன்டென்சிட்டியினுடைய இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஓகேவா, ஆக்சுவலி அண்ட் இண்டெக்ஸ் ஆஃப் தி இன்டென்சிட்டி ஆஃப் அன் அப்சார்ப்ஷன். ஸோ இந்த இண்டெக்ஸ் ஆஃப் தி இன்டென்சிட்டி ஆஃப் தி அப்சார்ப்ஷன் நம்ம எப்படி மேத்தமெட்டிக்கலாக டிரைவ் பண்ணலாம்னா, எப்சிலான் இஸ் ஈக்குவல் டு எல் பை சி இன்ட்டு எல். எல்லுங்கிறது பாத் லென்த்து, சிங்கிறது கான்சன்ட்ரேஷன், இன்ட்டு லாக் பேஸ் 10 I0 by I. ஐங்கிறது உங்களுக்கு தெரியும் இன்டென்சிட்டி ஆஃப் தி இன்சிடென்ட் லைட்டு, ஐங்கிறது டிரான்ஸ்மிட்டர் லைட்டு. அப்போ இதை நம்ம மேத்தமெட்டிக்கலாக இப்படி நம்ம டிரைவ் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா, the wavelength at which a molecule has its highest molecular extinction coefficient. அப்போ இந்த வேவ்லென்த் அட் விச் எ மாலிகூல், எந்த மாலிகூலில் அதிகமாக இருக்குதோ அந்த மாலிகூல் தான் அந்த எக்ஸ்டிங்ஷன் கோஎஃபிஷியன்ட்டும் அதிகமாக இருக்கும். அப்போது எந்த மாலிகூல் ஒரு சொல்யூஷனில் எடுத்துகிட்டிங்கன்னா நம்பர் ஆஃப் மாலிகூல்ஸ் அந்த பாத்தில் இருக்கலாம். அந்த பாத்தில் எது மேக்ஸிமம் வேவ்லென்த்தை லைட்டை அப்சர்வ் பண்ணியிருக்குதோ அதுக்கு தான் எக்ஸ்டிங்ஷன் கோஎஃபிஷியன்ட் அதிகம். மேக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. எப்சிலான் மேக்ஸ் is designed as lambda max. இப்போ lambda max அதிகமாக இருந்ததுன்னு சொன்னால் இந்த இண்டெக்ஸ், இந்த வேல்யூ, அதாவது எக்ஸ்டிங்ஷன் கோஎஃபிஷியன்ட் இண்டெக்ஸ்ன்னு சொல்கிறோம், இந்த வேல்யூவும் அதிகமாக இருக்க செய்யும். ஏ ஸ்பெக்ட்ரம் மே ஹாவ் செவரல் டிஃப்ரெண்ட் மேக்ஸிமா. இப்போ அந்த ஸ்பெக்ட்ரத்தில் நம்ம பார்த்தோம்னா நம்பர் ஆஃப் மேக்ஸிமம் லாம்டா மேக்ஸ் இருக்கும். ஏன்னா ஒரு பாத்தில் நிறைய மாலிகூல்ஸு இருக்கும், அந்த மாலிகூல்ஸில் நிறைய மேக்ஸிமா இருக்க செய்யலாம், மினிமமும் இருக்கலாம். ஸோ டிஃப்ரெண்ட்டான மேக்ஸிமா நம்ம அதில் சொல்கிறோம். ஓகேவா, டிஃப்ரெண்ட்டாக மேக்ஸிமம் நான் சொல்கிறோம். ஈச் வித் இட்ஸ் கேரக்டரிஸ்டிக் வால்யூம் ஆஃப் லாம்டா மேக்ஸ். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வால்யூமுக்கு தகுந்த மாதிரி அதனுடைய லாம்டா மேக்ஸ் வேல்யூ அதில் இருக்க செய்யும். அதுதான் நம்ம இங்கே டிஃப்ரெண்ட் மேக்ஸிமான்னு சொல்லியிருக்கோம். த டேர்ம் பாருங்கள், ஈச் வித் இட்ஸ் கேரக்டரிஸ்டிக் வால்யூம் ஆஃப் லாம்டா மேக்ஸ். அந்த லாம்டா மேக்ஸ் ஆனது அந்த மாலிகூலினுடைய கேரக்டர்ஸை பொறுத்து இருக்கும். அது எவ்வளோ லென்த்தில் இருக்குது, என்ன கான்சன்ட்ரேஷன், அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த பாத்தில் எத்தனாவது மாலிகூலாக இருக்குது, உள்ளே போகக்கூடியதில் டிரான்ஸ்மிஷன் ஃபஸ்ட்டுக்கு செகண்ட் மாலிகூல், தேர்ட் மாலிகூல். ஸோ ஒவ்வொன்றுக்கும் இன்டெப்த்தாக போக போக அதனுடைய லென்த்தை பொறுத்து அதனுடைய லாம்டா மேக்ஸ் வேல்யூ மாற செய்யும். ஸோ நம்பர் ஆஃப் லாம்டா மேக்ஸ் வில் வேரி டிபெண்ட்ஸ் அப்பான் தி
characteristic of the volume of the molecule. The term log based in I0 by I is stated as optical density or absorption. அப்போ இந்த இடத்துல நம்ம சொல்லிக்கூடிய log based in I0 by Iங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் பாருங்கள், ஆப்டிக்கல் டென்சிட்டி ஆர் அப்சார்ப்ஷன். ஆப்டிக்கல் டென்சிட்டின்னு சொல்லலாம், இல்லை அப்சார்ப்ஷன்னு சொல்லலாம். அதை சிம்பிளாக நம்ம என்ன சொல்கிறோன்னா அந்த சிம்பிளில் ஏன்னு சொல்கிறோம். அப்போ ஏ இஸ் ஈக்குவல் டு லாக் பேஸ்ட் இன் I0 by I. அப்போ இந்த I0 log based in I0 by Iன்னு சொல்கிறோம். இதுவும் log based in I0 by Iன்னு சொல்கிறோம். திஸ் இஸ் அப்சார்ப்ஷன் ஆர் ஆப்டிக்கல் டென்சிட்டி. அப்போ இந்த வேல்யூ இதுக்கு ஈக்குவலாக இருக்குது. சரி, எதுக்கு ஈக்குவலாக இருக்குது அப்படின்னா இந்த epsilon is equal to L by epsilon. அப்போ log based in I0 by I மட்டும் நம்ம வச்சுக்கிட்டோன்னு சொன்னால் இது என்ன ஆகும்? இதை வச்சுட்டு இதை நம்ம இங்கிட்டு கொண்டு போகும்போது that is equal to epsilon C into L. எப்சிலான்ங்கிறது எக்ஸ்டிங்ஷன் கோஎஃபிஷியன்ட், கான்சன்ட்ரேஷன், லென்த் ஆஃப் தி பாத். ஓகே, ஸோ இதை தான் நம்ம என்ன சொல்லணும், அப்சார்பன்ஸ். அப்போ இதுதான் வந்து என்னென்னா அப்சார்ப்ஷனுடைய லா. அப்போது இது I0 இன்டென்சிட்டி ஆஃப் த இன்சிடென்ட் லைட்டு அண்டு டிரான்ஸ்மிட்டர் லைட்டு. எப்சிலான்ங்கிறது வந்து extinction coefficient or index concentration of the substance, and Lங்கிறது length of the substance, அது path, length of the path. இப்போ இதுதான் வந்து லான்னு சொல்கிறோம். I0 by I being the ratio of intensity of incident light to that of the transmitted light. அப்போ இதுதான் நம்மளுக்கு முக்கியமானது. I0க்கும் Iக்கும் என்ன இது இருக்கும், ரேஷியோ இருக்கும், அதை பொறுத்து தான் நம்மளுக்கு அப்சார்ப்ஷன் வேல்யூ ஆனது வேரி ஆகுது. இந்த வேல்யூ வேரி ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் கான்சன்ட்ரேஷன் ஆஃப் தி சொல்யூஷன். ஓகே, தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ். I will send the notes through WhatsApp. Thank you.